ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி வீடியோஸில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து நிறைய தேங்காய் வாங்கி வச்சுருப்போம். இந்த மாதிரி தேங்காய் வந்து ரொம்ப நாளைக்கு கெட்டு போகாமல் இருக்க நம்ம என்னென்ன பண்ணலாம் அப்படிங்கிற வீடியோஸ் வந்து பார்க்க போகிறோம். வாங்க வீடியோஸ்குள்ளே வந்து போயிடலாம். வீடியோக்குள்ளே வந்து போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்மளோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே இந்த பெல் ஐக்கானே மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ நம்ம போகிற வீடியோஸ்லாம் உங்களுக்கு வந்து சேரும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா தேங்காய் வந்து பார்த்திங்கன்னா நம்ம எப்போவுமே இப்படி வைக்கக்கூடாது. அதே மாதிரி நம்ம வந்து செவத்தில் கூட சாத்தி வச்சா கூட இந்த மாதிரிலாம் வைக்கிறத விட நம்ம வந்து இந்த பகுதி வந்து கீழே இருக்கிற மாதிரி, இந்த பகுதி வந்து பார்த்திங்கன்னா கீழே இருக்கிற மாதிரி பார்த்து இந்த மாதிரி வைக்கணும். இந்த மாதிரி வைக்கும்போது தான் நமக்கு வந்து தேங்காய் வந்து ரொம்ப நாளைக்கு கெட்டு போகாமல் அப்படியே உள்ளே நல்லாயிருக்கும். நம்ம மேக்ஸிமம் தேங்காய் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து மட்டையோடு வாங்கிட்டு வந்தோம்னா அந்த மட்டையை வந்து உரிக்காமல் நம்ம வந்து எப்போ நமக்கு வந்து இந்த தேங்காய் தேவைப்படுதோ அப்போ அந்த தேங்காயோட மட்டையை உரிச்சிட்டு நம்ம வந்து எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். அது வரைக்கும் இருந்துச்சுன்னா நம்ம தேங்காயை வந்து இந்த மாதிரியே அந்த மட்டையோடு சேர்த்து இந்த மாதிரியே வச்சுருங்க. அப்போ ரொம்ப நாளைக்கு தேங்காய் வந்து கெட்டு போகாமல் இருக்கும். அடுத்த டிப்ஸ் வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து தேங்காய் வந்து எப்போவுமே நம்ம உடைக்கிறதா இருந்தால் இந்த மாதிரி தண்ணி இருக்குது பார்த்தீங்களா, தண்ணியில் போட்டு நல்லா கழுவிடுங்க. அது நல்லா அந்த தண்ணி ஊறும்போது இதிலலாம் வந்து பார்த்திங்கன்னா அந்த தூளாக அப்படியே கொட்டும். இதெல்லாம் அந்த மாதிரி தான் கொட்டும். நம்ம வந்து அதுக்கு முன்னாடி நம்ம தண்ணியில் போட்டு இந்த மாதிரி கழுவிட்டோம்னா, இது வந்து கழுவுறது கிடையாது, சும்மா தண்ணியில் நம்ம வந்து போட்டு எடுத்துட்டோம்னா அது வந்து உதிர்ந்து கொட்டாது. அது மாதிரி உடைக்கிறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ரொம்ப சிம்பிளாகவே சீக்கிரமாக நம்ம வந்து உடைச்சி எடுத்துடலாம். இப்போ வந்து எடுத்தாச்சு. இப்போ நம்ம வந்து உடைக்கலாம் பாருங்கள். நம்ம உடைக்கும் போது வந்து பார்த்திங்கன்னா இந்த நடுக்கோடு இருக்குது பார்த்தீங்களா, இந்த பக்கம் வந்தா ஒரு கோடு, அடுத்து இந்த இருக்குது பார்த்தீங்களா, இந்த ஒரு கோடு. இது மாதிரி இருக்கிற இடத்துல நம்ம வந்து உடைக்கும் போது நமக்கு தேங்காய் வந்து நல்லா சரிபாதியாக ரெண்டாக நல்லா உடையும். நார்மலாக சூப்பராக உடஞ்சிரும் தேங்காய் வந்து. நம்ம வந்து உடைக்கலாம் வாங்க, வந்து உடைச்சலாம் வாங்க. இந்த உடைக்கும் போது இந்த கோடு இருக்குது பார்த்தீங்களா, அதுக்கு நேராக ஒரு இது போடுங்க. பாருங்கள், நமக்கு வந்து தேங்காய் வந்து எப்படி சரி பாதியாக வந்து உடஞ்சிருக்கு பாருங்கள். கரெக்டாக உடஞ்சிருக்கு. நம்ம எப்போவுமே நீங்கள் தேங்காய் உடைக்கும் போது கரெக்டாக இந்த கோடுக்கு நேரம் நீங்கள் உடைச்சிங்கன்னா நமக்கு தேங்காய் வந்து சூப்பராக நல்லா நீட்டாக சரிபாதியாக நமக்கு வந்து கிடச்சிரும். எப்படி இருக்குன்னு நீங்களே பாருங்கள். இப்போ இந்த தண்ணிலே வந்து பாருங்கள், நமக்கு எந்த ஒரு தூசியுமே கிடையாது. நம்ம தண்ணியில் நனைச்சி உடைக்கும் போது தேங்காயும் சீக்கிரமாக உடஞ்சிரும். அது மாதிரி இந்த தேங்காய் தண்ணியும் பார்த்திங்கன்னா சில பேர் விரும்பி குடிப்பாங்க. அதுலேயும் நமக்கு வந்து நிறையா அந்த தூசிலாம் எதுவுமே இல்லாமல் கிடைக்கும். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா தேங்காயை வந்து கீறுறதுக்கு, தேங்காய் வந்து பார்த்திங்கன்னா சீக்கிரமாக கெட்டு போகாமல் இருக்கிறதுக்கு நம்ம வந்து என்ன பண்ணலாம் பார்த்திங்கன்னா, இந்த கிண்ணத்தில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து தண்ணி எடுத்துக்கலாம். தண்ணி எடுத்து இதில் வந்து நம்ம தேங்காயை போட்டு வச்சுருங்க. தேங்காயை போட்டுட்டு இதை வந்து நம்ம வந்து மூடி வச்சிடலாம். மூடி வச்சுட்டா தேங்காய் வந்து அந்த தண்ணியில் இருக்கும்போது சீக்கிரமாக தேங்காய் வந்து நமக்கு வந்து கெட்டு போகாமல் அப்படியே இருக்கும். இதுதான் நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா இதான் வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு டிப்ஸு. செகண்ட் டிப் வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து தேங்காய் வந்து கெட்டு போகாமல் இருக்குது. நம்ம வீட்டில் வந்து எல்லார் வீட்லையுமே உப்பு இருக்கும். அந்த உப்பு வந்து நம்ம வந்து மேலே தடவிட்டு இந்த மாதிரி ஃபுல்லாக தடவிட்டு நம்ம வச்சுட்டோம்னா நமக்கு தேங்காய் வந்து எவ்வளோ நாள் ஆனாலும் தேங்காய் வந்து கெட்டு போகவே ஆகாது, அப்படியே இருக்கும். நம்ம அப்படி இல்லைன்னா நம்ம வந்து உப்பு ஜாடி இருக்குது பார்த்தீங்களா, உப்பு பானை வச்சுருப்போம் பார்த்தீங்களா, உப்பு பானைகளை நம்ம வந்து போட்டு வச்சிடலாம். தேங்காயை லைட்டாக நம்ம வந்து உப்பு மேலாப்பில் தடவிட்டு உப்பு பானைகளை நம்ம வந்து போட்டு வச்சுட்டா நம்ம வந்து தேங்காய் வந்து ஒரு மாதம் ஆனாலும் தேங்காய் வந்து கெட்டு போகவே போகாது, அப்படியே இருக்கும். தேங்காயை பாதுகாக்க மூணாவது டிப் வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து தேங்காய் வந்து ஃப்ரீசரில் வந்து நம்ம உள்ளே போட்டு வச்சிட்டோம்னா நமக்கு வந்து தேங்காய் வந்து பார்த்திங்கன்னா எவ்வளோ நாள் ஆனாலும் அப்படியே புதுசு போல் இருக்கும். இதில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் அந்த ஐஸ் கட்டிலாம் ஃபார்ம் ஆகிருக்கும். நம்ம வந்து கொஞ்சம் முன்னாடியே நம்ம எடுத்து தண்ணியில் போட்டுணும். அப்படி நம்ம பண்ணிட்டோம்னா நமக்கு வந்து தேங்காய் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே புதுசாகவே இருக்கும். நமக்கு வந்து திருகும் போதும் அப்படியே புது தேங்காய் திருகின ஃபீலிங் வந்து கண்டிப்பாக கிடைக்கும். அது மட்டும் இல்லை, நம்ம தேங்காய் வந்து கீறும் போது நம்மளால் கீற முடியலை அப்படின்னா நீங்கள் தேங்காயை வந்து ஃப்ரிட்ஜில் வந்து ஸ்டோர் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா எடுத்து நீங்கள் தேங்காயை வந்து திருகினீங்கன்னா உங்களுக்கு தேங்காய் வந்து நல்லா கீறதுக்கு வந்து நல்லாயிருக்கும். நமக்கு வந்து பீஸாக நல்லா சூப்பராக கிடைக்கும். இந்த டிப்ஸ்லாம் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், ஃபாலோ பண்ணி பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து தேங்காய் எப்படிலாம் சேவ் பண்ணலாம், ரொம்ப நாளைக்கு நம்ம வந்து எப்படி கெட்டு போகாமல் வைக்கலாம் அப்படிங்கிற இந்த வீடியோஸ் வந்து பார்த்துருக்கோம். இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். தேங்காய் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாதம் ஆனாலும் நமக்கு வந்து தேங்காய் வந்து கெட்டு போகாமல் இருக்கும். இந்த வீடியோஸ் வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லை, இது வரைக்கும் நம்மளோட சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே இந்த பெல் ஐக்கானே மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ நம்ம போகிற வீடியோஸ்லாம் உங்களுக்கு வந்து சேரும். தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.